ஹலோ, வெல்கம் டு சாலாஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வெஜிடபிள் குருமா. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்ப இந்த குருமாக்குங்க இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் நம்ம சேர்க்க போறது இல்ல. முதல்ல கொஞ்சமா ஒரு எண்ணெய் ரொம்ப கொஞ்சம் ஊத்துனா போதும். இப்ப அதுல கொஞ்சம் சோம்பு, கொஞ்சோண்டு சீரகம், ஒரு 5-6 மிளகு சேர்த்துக்க போறோம். அடுத்து இந்த பொட்டுக்கடலை, அப்புறம் கொஞ்சம் தனியா சேர்த்துட்டு இதை லேசா வறுத்து எடுத்துக்கலாம். இப்ப அதோட ஒரு ஏலக்காய் ஒன்று சேர்த்துக்கலாங்க. அப்புறம் பச்சை மிளகா நீங்க உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்ப பச்சை மிளகாயிலுமே சில டிப்ஸ் என்னன்னா, இது ரொம்ப டார்க் கிரீனா இருந்தா அதுல கொஞ்சம் காரத்தன்மை அதிகமா இருக்கும். அதனால அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுல தேங்காய் துருவின தேங்காவை சேர்த்திருக்கேன். இப்ப குருமா வைக்கிறதுக்கு இப்ப நிறைய அளவு வேண்டியது இருந்ததுன்னா நீங்க இந்த அரைக்கிறத கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய குருமா கிடைக்கும். இல்ல நிறைய காய்கறிகள் வேணும்னா குருமாவை கம்மியா அரைச்சு சேர்த்துக்கலாம். ரெண்டாவது முக்கியமானது என்னன்னாங்க, தேங்காய் முத்துன தேங்காயா இருந்தா நீங்க அதுல பால் எடுத்து பிறகு குருமாவை செய்யுங்க. அப்பதான் நல்லா இருக்கும். இளம் தேங்காய்னா நல்லா அது அரைப்பட்டுரும், நல்ல வெஜிடபிள்ஸோட சேர்ந்து இருக்கும். பட் முத்தின தேங்காய்னா சரியா அரைப்படாது. அதனால அந்த தேங்காயை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க அது எப்படி தேங்காய் இருக்குதோ அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க பண்ணிக்கலாம். இப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இப்ப அந்த சூட்லயே இருக்கட்டுங்க. அது ஆறின பிறகு நம்ம அரைச்சுக்கலாம். இப்ப இங்க பாத்தீங்கன்னா இங்க கேரட், பொட்டேட்டோ, அப்புறம் பட்டாணி நான் குக்கர்ல ஒரு சவுண்டு வச்சு எடுத்திருக்கேன். இது நமக்கு குவிக்கா குருமா ரெடி ஆயிரும். அதுக்காக இதை வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் அரைச்சுக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம்னா, ஒரு கடாயை எடுத்து ஆன் பண்ணுங்க. ஆன் பண்ணிட்டு எண்ணெய் சும்மா கொஞ்சம் விட்டா போதுங்க. ஏன்னா தேங்காயில இருந்து நிறைய எண்ணெய் வரும். நம்ம குருமாக்கெல்லாம் நிறைய எண்ணெய் வேண்டியது இருக்காது. இப்ப எண்ணெய் சூடானதும் இது இலை போடுங்க, வேலி, அப்புறம் பட்டை, சும்மா சின்னதா பட்டை, நறுக்கி வச்சிருக்க தக்காளி, தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்ப என்ன பண்ணலாம், இந்த வேக வச்ச இந்த காய்கறிகள் இதுல சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சு வச்சிருக்க இந்த குருமா குருமாக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதே நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. காய்கறிகள்லாம் ஏற்கனவே வெந்துருச்சு. இதுல இன்னொரு குவிக் ஆல்டர்னேட்டிவ் என்னன்னா, நீங்க எல்லாத்தையும் ஒன்று அரைச்சதுக்கு அப்புறம் காய்கறிகள், இந்த அரைச்ச கலவை, இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து கூட குக்கர்ல ஒரு சவுண்டு வச்சு இறக்கிட்டீங்கன்னா அது இன்னும் குவிக்கா ரெடி ஆயிடும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிருங்க. இது கொதிக்கட்டும். இப்போ கிட்டத்தட்ட 5 நிமிஷம் ஆயிருக்குங்க. பார்ப்போம். இதை நல்லா கொதிச்சு கொஞ்சம் திக் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ண போறோம், நல்லா கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட வெஜிடபிள் குருமா தயாராகிடுச்சு. இப்போ இந்த வெஜ் குருமா சப்பாத்தி, பூரி இது ரெண்டுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். சில சமயம் இந்த ஃப்ரைட் ரைஸ், தக்காளி சாதம், வெஜ் பிரியாணி அதுக்கெல்லாம் கூட இந்த குருமா ரொம்ப நல்லா இருக்கும். எங்க வீட்டுல எல்லாருக்குமே இது ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு குருமா. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மீண்டும் உங்களை அடுத்த ரெசிபியுடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விசாலாட்சி.